வணக்கம். பாகுபலி 2 பாகுபலி 1 வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் லெவலில் வந்து பயங்கரமாக கல்லா கட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300-400 கோடி ரூபா வந்து வசூல் பண்ணிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக என்னன்னு தெரியல. அதனால இந்த படத்துக்கு மீதான எதிர்பார்ப்புகள் இந்திய அளவில் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதே எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருந்துச்சு, எனக்கும் இருந்துச்சு. ஆனால் டிக்கெட்டு புக் பண்ணுறதுன்னு நினச்சா வந்து பெரிய ஒரு கொடுமை. 300 ரூபா 600 ரூபா கவுண்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா சொல்லி வைக்கிறாங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத வந்து ஆன்லைன்லேயே வந்துட்டு 150-200 ரூபாய்க்கு டிக்கெட்டு அப்படின்றப்போ வந்துட்டு கொஞ்சம் யோசனை பண்ண வந்துச்சு. அதே போல் வந்து மார்னிங் ஷோ 2 ஷோ வந்து கேன்சல் பண்ணி கேடிஎம் அதாவது வரல அப்படின்னு சொல்லிட்டு பல பஞ்சாயத்துகள் நடந்து ஒரு வழியாக வந்து படத்தை பார்த்து முடிச்சாச்சு. படத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா பிரம்மாண்டம். உப்மாவை பயங்கர பிரம்மாண்டமாக உங்களுக்கு வந்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. நிறையா வந்துட்டு உள்ள சைடில் வெங்காயம் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இதுகள்லாம் எல்லாத்தையும் போட்டு வந்து கொஞ்சம் ஃப்ளேவராக வந்து கலர்லாம் போட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி ஒரு படம் தான் இந்த பாகுபலி. பிரம்மாண்டம். படம் நெடுகும் வந்து பிரம்மாண்டம். கதையெல்லாம் வந்து கிடையாது. கதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு கதை தான். இது பார்த்தீங்கன்னா ராமாயணம் மகாபாரதம் இது மாதிரி வந்து நீங்கள் குழந்தை இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய கதைகள் தான். அதே கதைகளை எடுத்து இங்கே அங்கங்கே வந்து ஒரு இந்த தற்சமயம் என்ன ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜமௌழி வந்து எல்லாத்தையும் மாடிஃபை பண்ணி பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு. அதுதான் இந்த படத்துக்கு ஒரு ஆங்கில மூவிக்கு இணையாக வந்து பிரம்மாண்டமாக வந்து எடுத்திருக்காரு. நிறையா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து இயற்கைக்கு மாறாக வந்து இருக்கக்கூடிய நிறையா சீன்கள் இருக்குது. அது ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு படத்தை ஒரு என்டையர் ஃபுல் மூவியை பார்க்குறப்ப அப்பா ஒரு ஹைஃபையான ஒரு மூவியை பார்த்த ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா கதை அம்சத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்ட்லாம் வந்து கதையே கிடையாது. அந்த லாஸ்ட் ஒரு 30 நிமிஷம் வந்து போர் சீக்வன்ஸை வச்சு வந்து திருநீர் அடிச்சு விட்டாரு. இந்த படத்தில் வந்து கதையை ஓரளவுக்கு வந்து காமிச்சிருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அதே போல் தான் வார் சீக்வன்ஸு ஃபைட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் தூக்கலை வந்து சிஜி பண்ணி ஃபஸ்ட்டு பார்ட்டோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த பார்ட்டுக்கு வந்து கொஞ்சம் அதிக காசை செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் யானைகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூஸ் பண்ணி பக்காவாக வந்து எடுத்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் நடிகைகளோட தேர்வு தான் வந்து ராஜமௌழி வந்து வெற்றி பெற்றுருக்காரு. சத்யராஜா இருக்கட்டும், பிரபாஸாக இருக்கட்டும், ராணாவாக இருக்கட்டும், ரம்யா கிருஷ்ணனாக இருக்கட்டும், அனுஷ்கா எல்லாருமே அந்தந்த கேரக்டருக்கு வந்துட்டு நாசர் மெயினாக ஆப்டாக பொருந்திருக்காங்க. அதுவும் ராணாவும் பிரபாஸும் அந்த ஃபைட்டுகள்லாம் வந்துட்டு 2 பேரும் வந்து சளைக்காமல் வந்து ஜெயிச்சாண்டிக்கான ஒரு பாடி. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மரத்தில் ஏறி வந்து போறாருன்னா அதை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறாங்கல் இதுகள்லாம் உடைக்கிறாரு. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நம்ப முடியல. இருந்தாலும் அவங்களுக்கு இருக்க அந்த உடம்பு அந்த லாஸ்ட் ஃபைட்டில் வந்து 2 பேரும் சட்டையை அவுத்துட்டு பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க இந்த உடம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நாசரோட கேரக்டர் வந்து ஒரு மாதிரி ஒரு இந்த எட்டப்பை வேலை பார்க்குற கேரக்டரு. அதை சகுனி, அதாவது நீங்கள் கரெக்டாக சொல்லணும்னா சகுனியோட கேரக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அதை செம்மையாக வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து சத்யராஜ், அது வந்து ஒரு சத்யராஜுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு படம். அவருக்கெல்லாம் நடிப்பு வந்து இதுக்கு முன்னாடி இதை காலையில் வந்து ஒரு 100 மடங்கு வீரியமான படங்கள்லாம் வந்து நடிச்சுட்டு போயிட்டாரு. இது வந்து அவருக்கு ஒரு போர் வீரராக ஒரு தளபதியாக வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு படம். மெயினாக ரம்யா கிருஷ்ணன் அந்த ஒரு லேடியில் வந்துட்டு அந்த ஒரு பவரை வந்து ஒரு அத்தாரிட்டின்னு வாங்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பண்ணுறது அந்த மாதிரி கேரக்டர் வந்து ரம்யா கிருஷ்ணன் அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. அந்த கேரக்டருக்கு வந்து கரெக்டாக ஆப்டாக வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே போல் அனுஷ்கா, பிரபாஸ்க்கு வந்து அப்படியே கூட இருக்கப்ப வந்துட்டு அந்த ஜெய்சாண்டிக்கா வந்து அனுஷ்காவும் இருக்காங்க. ஒரு அரசியா வர்றப்ப வந்துட்டு அந்த அரசிக்கூடிய வந்து ஒரு அழகு எல்லாத்தையுமே வந்துட்டு அனுஷ்கா சூப்பராக வந்து காமிச்சிருக்காங்க. ஓவரால் அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை மட்டுமே நம்பி ராஜமௌழி எடுத்திருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த படம் அதே வார் சீக்வன்ஸ் அதே போல தான், இடங்கள் மட்டும் மாறி இருக்கு. அதே போல் வந்து யூஸ் பண்ண டூல்ஸு, அப்புறம் வந்து இவங்க
வடிவமைத்த வியூகம் இது மட்டும்தான் மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் போல தான் இரண்டாவது பார்ட்டில் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு லவ் இருக்கும். இந்த படத்துலையும் அதே லவ் இருக்கு. கொஞ்சம் தூக்கல சென்டிமெண்ட். கதை ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆரம்பிக்குது. அதுவும் அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு 30-35 நிமிடங்கள் வந்து படம் வந்து போகிறது வந்து ரொம்ப போர் அடிக்கிற ஒரு ஃபீலிங் வந்துச்சு. ஃபேமிலி சென்டிமெண்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதையை வந்து எப்படி கொண்டு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் வந்து சென்டிமெண்ட்டை கலந்து தெளிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மண்டையை சொரிய வைக்குது. மற்றபடி இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு முறை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படத்தை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நான் தேட்டரில் தான் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டாக பண்ண மாட்டேன். காரணம் என்னன்னா, இவங்க இஷ்டத்துக்கு வந்து டிக்கெட் ரேட்டை வைப்பாங்க. எப்படி போய் ஒரு சாதாரண ஆள் போய் பார்க்க முடியும்? 300 ரூபாய் வந்து டிக்கெட் சொல்கிறீங்க கவுண்டரில். அதே போல் வந்து பெங்களூர் இது மாதிரி இடங்கள்லாம் வந்து 1500 ரூபாய் 1600 ரூபாய் வந்து டிக்கெட் சொல்லிட்டு தேட்டரில் தான் இந்த படம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றீங்க. எப்படி போய் பார்ப்பாங்க? டிக்கெட் வந்து நீங்கள் வந்து விலை நிர்ணயம் கவர்மெண்ட் விலை எவ்வளோ செஞ்சுருக்கு, 120 ரூபா செஞ்சுருக்கணும். 120 ரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த அளவுக்கு டிக்கெட்டை விழுங்க. நீங்கள் 2000 கோடி போட்டு படம் எடுத்தாலும் அந்த ஸ்டாண்டர்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா வெளிநாடுகளில் வந்து ஆங்கில மூவிகள் எடுத்தால் வந்து அதே $8 தான். இண்டஸ்ட்ரியலாக இருந்தாலும் $8 தான். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் பார்ட் 8 இருந்தாலும் $8 தான். ஆனால் நம்ம படத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த படத்துக்கு $30 யாராச்சும் கொடுத்து போய் பார்ப்பாங்களா? அதனால வந்து நான் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து இனிமேல் எந்த படத்துக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறது கிடையாது. இந்த படத்துக்கு 5க்கு 3.5 மதிப்பெண் கொடுப்பேன். உங்களை வந்து இன்னொரு விமர்சனத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.